ஒரு நிமிஷங்க, இதை கொஞ்சம் கேட்டுட்டு போங்க ப்ளீஸ். ஒரு ஊரில் ஒரு தம்பி, சாரிங்க நம்ம தம்பி தான், அதுவும் என் தம்பி தான். என்னடா தம்பின்னு கேட்டால், 2 பொண்ணுங்க என்னை லவ் பண்ணுதுங்க, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல அப்படின்னு. நீ என்னடா பண்ணேன்னு கேட்டேன். ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணுக்கிட்ட போய் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீ தான் பார்த்தினி, நான் உன்னையே கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னுட்டானா. இன்னொரு பொண்ணுக்கிட்ட என்னடா சொன்னேன்னு கேட்டால், எனக்கு ஜாதகம் சரியில்லை சாரி அப்படின்னுட்டானா. என்னடா இப்படி சொல்லிட்டேன்னு கேட்டால், 2 இடமும் இப்போ பிரச்சனை இல்லாமல் இருக்குல்ல, அதுதான் நம்மளுக்கு முக்கியம் அப்படின்ட்டான். என்னடான்னு திரும்பியும் கேட்டால், அக்கா பெண் சாபம் கொள்ளாததுக்கா, அந்த பொண்ணு என் மேலே சாபம் கிப்பம் விட்டுச்சுன்னா, அதான்க்கா நான் அது சாபம் கிப்பம் எதுவும் விடக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு எனக்கு ஜாதகம் சரியில்லைன்னு சொல்லிட்டேன். இப்போ எப்படி என்னுடைய பிரெயின் வேறு லெவல் இல்லை அப்படின்ட்டான். வாயை பந்துட்டு நின்றுட்டேன். முடியல.